2,000 கோடி ரூபாய் மதிப்பிலான சட்டவிரோத இருமல் மருந்துகள் கடத்தல் விவகாரத்தில் அமலாக்கத்துறை தற்பொழுது விசாரணையை தொடங்கியிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ். தற்பொழுது இருமல் மருந்துகள் கடத்தல் தொடர்பாக அமலாக்கத்துறையினுடைய விசாரணை தொடங்கியிருக்கிறது. இந்த விசாரணையின் பாதை எவ்வாறாக இருக்கும் என சொல்லப்படுகிறது? தகவல்கள் என்ன? வணக்கம் பிரிதா. உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் கோட்டேன் மூலப்பொருளை அடிப்படையாக கொண்டு இருமல் மருந்து கடத்தப்படுவதாக புகார் இருந்தது. அதன் அடிப்படையில் உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து கட்டுப்பாட்டு அமைப்பு 26 மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் மீது கடந்த 15ஆம் தேதி வழக்கு பதிவு செய்திருந்தது. மேலும் 12 நிறுவனங்கள் மீது சந்தேகம் இருப்பதாகவும் புகார் எழுந்திருந்தது. இந்த நிலையில் 12 நிறுவனங்களில் சோதனை நடத்த அதிகாரிகள் சென்றிருந்தார்கள். ஆனால் அங்கு நிறுவனங்கள் மூடப்பட்டிருந்தன. 12 நிறுவனங்களுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்ட நிலையிலும் அங்கு பதில் எதுவும் வராத நிலையில் தற்போது அமலாக்கத்துறை தன்னுடைய விசாரணையை தீவிரப்படுத்தி இருக்கிறது. 2,000 கோடி மதிப்பு இருக்கக்கூடிய சட்டவிரோத இருமல் மருந்துகள் கடத்தல் விவகாரத்தில் அமலாக்கத்துறை தன்னுடைய விசாரணையை தீவிரப்படுத்தி இருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரத்தில் பல மூத்த அரசு அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டிருப்பதால் அமலாக்கத்துறையினுடைய இந்த விசாரணை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அமலாக்கத்துறை பதிவு செய்திருக்கக்கூடிய வழக்கின் விவரங்களின் அடிப்படையில் சட்டவிரோத இருமல் மருந்து சிறப்பு கடத்தல் என்பது அதனுடைய வணிகம் 2,000 கோடி ரூபாய்க்கு மேல் இருப்பது கண்டறியப்பட்டிருப்பதாகவும் முதற்கட்ட விசாரணையில் தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த வலையமைப்பில் பல அரசு அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளுடைய தொடர்பும் இருப்பது விசாரணையில் உறுதி செய்யப்பட்டிருக்கூடிய சூழலில் அமலாக்கத்துறை 2 குழுக்களை அமைத்து விசாரணையை தீவிரப்படுத்தி இருக்கிறது. ஒரு குழு கடத்தல் மற்றும் நிதி முறைகள் குறித்து விசாரிக்க வரக்கூடிய சூழலில் மற்றொரு குழு வெளிநாட்டு நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்து மேலும் பல்வேறு கட்ட விசாரணைகளை தீவிரப்படுத்தி இருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. முதற்கட்ட தகவலின் அடிப்படையில் 3 மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் 2,000 கோடிக்கும் மேல் மதிப்பு இருக்கக்கூடிய இருமல் மருந்து கடத்தப்பட்டிருப்பதாகவும் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய பரிவர்த்தனைகள், போலி நிறுவனங்கள், சொத்துக்கள் மற்றும் வங்கி கணக்குகள் மூலம் நடத்தப்பட்டிருப்பதும் விசாரணையில் உறுதியாகியிருக்கிறது. அமலாக்கத்துறை இந்த விசாரணையை தீவிரப்படுத்தி இருப்பதன் மூலம் மேலும் பல்வேறு கட்ட தகவல்கள் இந்த விசாரணையின் மூலம் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரீதா, நன்றி விக்னேஷ், முழுமையான தகவல்களை வழங்கியமைக்கு. 13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square oda 13th year anniversary offer plot villa apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும். ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.